Hey guys, welcome back to our channel Mental Glory. இப்போ நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா மை சீக்ரெட்டுங்கிற ஃபேஸ் பேக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் என்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்காங்கன்னா ஸ்வீட் லைம் பவுடர் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இதை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பவுடர் எடுத்துக்கலாம். ஒன் ஸ்பூன் ஆஃப் ஃபேஷியல் பவுட்ரு இதை போட்டுக்கலாம். ஃபேஷியல் பவுட்ரு அப்புறம் 1.5 ஸ்பூன் ஆஃப் கர்டு அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெல் மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை நீங்கள் கர்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட கர்டு இல்லை அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் ஹனி கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அந்த ஒயிட் கலர் அந்த கர்டு இருக்கிறது தெரியாமல் இருக்கணும். இதை இப்போ இந்த பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை ஃபுல்லாக நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு 20 மினிட்ஸ் கழித்து ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம்னா நல்லா க்ளோவாக தெரியும் ஃபேஸு. ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.